திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 933. அதிகாரம் சூது. புட்கரன் என்பவர் நிடத நாட்டின் வடமேற்கு எல்லையில் இருந்த சிறு பகுதியின் குறுநில மன்னர். சூதாட்டத்தில் நாட்டம் மிகுந்தவர், பேராசையும் பொறாமையும் கொண்டவர், மிகவும் கொடிய குணம் படைத்தவர். ஒரு முறை கலிபுருஷனின் சதியால் நிடத நாட்டு மன்னன் நலன் புட்கரனோடு சூதாட நேர்ந்தது. விதி நலனுக்கு எதிராக சதி செய்ததால் புட்கரன் சூதாட்டத்தில் நலனை வென்று நிடத நாடு முழுவதையும் கவர்ந்து கொண்டான். நீதி நெறியை கடைபிடித்து வந்த நலன் நாட்டை இழந்ததால் உடனே தன் மனைவி மக்களோடு நாட்டை விட்டு வெளியேறினான். அப்பொழுது நிடத நாட்டு மக்கள் அனைவரும் நலனுக்கு ஏற்பட்ட நிலையை எண்ணி வருந்தி அழுது புடைசூழ அவரை பின்தொடர்ந்து சென்றனர். அவர்கள் அவ்வாறு சென்றதை கண்ட புட்கரன் அவர்களை அங்கிருந்து விரட்டினான். யாராவது நலனின் பின்னால் சென்றால் அவர்களை கொல்லுமாறு முரசறைந்து அறிவிப்பேன் என்று எச்சரித்தான். இவனது கொடுமையை கண்டு அனைவரும் குதித்தனர். சூதாட்டத்தில் சுவை கண்ட புட்கரன் நிடத நாடு முழுவதும் கிடைத்த பின்னும் அதில் மகிழ்ச்சி அடையாமல் எப்பொழுதும் சூதாடுவதிலேயே மூழ்கியிருந்தான். சூதாட்டத்தில் வல்லவர்களை அழைத்து பணம் வைத்து எப்போதும் சூதாடி வந்ததால் நாடு வளம் இழந்தது. பல ஆண்டுகள் கடந்த பின் கலியின் வலி நீங்கிய நலன் மீண்டும் வந்து நாட்டை திருப்பித் தருமாறு புட்கரனிடம் கேட்டார். அப்போதும் புட்கரன் சூதாட்டத்தில் எதையாவது பணயம் வைத்து நீ என்னை வென்றால் உன் நாடு முழுவதையும் உனக்கு தருவேன் என்று இருமாப்புடன் பேசினான். நலன் தனது மோதிரத்தை வைத்து ஆடினான். இப்போது விதி நலனுக்கு சாதகமாக இருந்ததால் புட்கரன் சூதாட்டத்தில் தோல்வியடைந்து நாடு முழுவதையும் நலனிடம் திருப்பி கொடுத்தான். நாடு கிடைத்த பிறகும் புட்கரன் தொடர்ந்து சூதாடி வந்ததால் செல்வம் அவனை விட்டு நீங்கியது என்று அனைவரும் அவனை இகழ்ந்தனர். நலன் நாட்டை பெற்று பெரும் சிறப்புடன் ஆட்சி செய்தான். சூதாட்டத்தில் வரும் லாபத்தை ஓயாமல் பெற்று மீண்டும் சூதாடினால் அவனிடம் உள்ள செல்வம் அவனை விட்டு பிரிந்து அடுத்தவர் வசம் சென்றுவிடும் என்பதை உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போய் புறமே படும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பலத்தின் அழிவு சூது, சூதாடுவது தீது.